பூவாளி நேயர்களுக்கு காலை வணக்கம். பூவாளியில் நிகழ்ச்சியில் நம்ம அன்றாடம் ஒரு மூலிகைகளை அறிமுகப்படுத்தி அதனுடைய வளர்ப்பு முறை, அதனுடைய மருத்துவத்தன்மைகளை நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்துகிற மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா லவங்கப்பத்திரி என்ற ஒரு அற்புதமான மூலிகை. இது நம்ம வீட்டுங்களில் எல்லார் வீட்டிலையும் அஞ்சலை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. மருந்துக்கு மருந்தாகவும் உணவுக்கு உணவாகவும் உள்ள ஒரு இந்த லவங்கப்பத்திரியை பார்க்குறோம். இந்த லவங்க செடி வந்து பெரும்பாலும் வந்து இது நீர்வளம் உள்ள மலைகளில் வந்து நிறைய பயிர் பண்ணுறாங்க. இப்போ வந்து கொல்லிமலை, சதுரகிரி, இது மாதிரி வந்து கேரளா, அந்த மாதிரி வந்து மலை ஸ்தலங்கள்லையும் மலை உள்ள இடங்கள்லையும் நீர்வீழ்ச்சிகள் உள்ள நல்ல குளுமையான ஏரியாக்களில் வந்து இது வந்து நல்லா பயிராகி வீட்டு முன்னாடியே வந்து நல்லா வச்சோம்னா நல்லா வளர்ந்து, ஆனால் அதிகமான நிழலும் அதிகமான குளிர்ச்சி உள்ள இடங்களில் நல்லா வளருது. இது சிறு மர வகுப்பை சேர்ந்த ஒரு செடி. இது கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும்போது இந்த பூக்களில் வந்து உதிர்ந்து அதை எடுத்து நம்ம காய வச்சு அதை லவங்கமாக நம்ம பயன்படுத்தலாம். லவங்கப்பூ இல்லாமல் அந்த லவங்கம், லவங்கப்பட்டை, ஜாதி பத்திரி இப்படி போன்ற உயர்ந்த வகையான வாசனை திரவியங்களும் செரிமானத்தை உண்டு பண்ணக்கூடிய தன்மைகள் உள்ள ஒரு பொருளாக இருக்குது இது. இந்த லவங்கத்தை பற்றி நம்ம வந்து மருத்துவத்தன்மைகள் பார்க்கணுன்னாக்கா, இந்த லவங்கம் வந்து ரொம்ப ஒரு கோழை அகற்றியாகவும் சளி, இரும்பலை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து செரிமானத்தை வந்து அதிகமாக தூண்டக்கூடிய தன்மை உண்டு. மூச்சு திணறலை வந்து எடுக்கக்கூடிய தன்மை இந்த லவங்கத்துக்கு உண்டு. லவங்கமும் திப்பிலியும் சேர்த்து நம்ம வந்து கஷாயமாக போட்டு குடிச்சோம்னாக்கா மூச்சு வாங்கல், சளி, கோழை, இரும்பல், நுரையீரலில் உள்ள கபத்தையும் இரும்பலையும் தவிர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த லவங்கத்துக்கு உண்டு. அதனால தான் வந்து முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு எல்லாமே இது வந்து உணவு முறையாகவே வந்து உணவில் பயன்படுத்தி வந்ததுனால செரிமானத்தை அதிகமாக உண்டு பண்ணும். இப்போ எண்ணெய் உள்ள நம்ம ஆயில் கண்டென்ட் உள்ள உணவுகளை சாப்பிட்டாலும் இந்த லவங்கம், ஏலக்காய், இந்த ஜாதிக்கு பத்திரி இதெல்லாம் வந்து நம்ம அந்த சமையலில் சேர்க்கும்போது அதை வந்து சரிப்படுத்தி அந்த உணவுகள்லாம் வந்து நல்ல செரிமானத்தை உண்டு பண்ணுவதற்காக இதை வந்து நம்ம உணவோடு சேர்த்து நம்ம மருந்தாக எடுத்திருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த லவங்கம் வந்து அதை பற்றி சொல்கிறதுக்கு நேரங்களே போதாது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான மருத்துவத்தன்மை வாய்ந்த இந்த லவங்கப்பூ வந்து நம்ம எல்லோரும் பார்க்கணும். இந்த செடிகள்லாம் வாங்கி நம்ம மூலிகை நர்சரி கார்டன்களில் இப்போ நிறைய மூலிகை செடிகள்லாம் விற்கிறாங்க. அது மாதிரி உள்ளவங்க நம்ம அந்த நர்சரிகளில் சென்று நம்ம அந்த செடிகள்லாம் வாங்கி நம்ம வீட்லேயும் வளர்த்து நம்மளே வந்து பயனடையணும். அதனுடைய காற்றுக்கள்லாம் நம்ம மேல் படும்போது இயற்கையான ஒரு நோய் தீர்க்கும் ஒரு நல்ல ஒரு சுவாசம் உள்ள காற்றுகள் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கும். நம்மளுக்கு மூலிகைகள் எழுந்துக்கும் போது நம்ம மூலிகைகள்லாம் பார்க்கும்போது அதனுடைய மருத்துவத்தன்மைகளும் அந்த பசுமையை நம்ம பார்க்கும்போது மனதிற்கும் இனிமையாக இருக்கும். இருதய சம்மந்தப்பட்ட நோய்களே நம்மளுக்கு வராது. ஏன்னா வீட்டுகளில் வந்து இந்த பசுமையான செடிகள், பூக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது இயற்கையாகவே நம்ம மனசு வந்து மாற்றங்களை உண்டு பண்ணும். என்ன தான் நம்மளுக்கு கோபம், டென்ஷன், பதட்டங்கள் இருந்தாலும் அந்த பசுமையான தாவரங்களையும் பூக்களையும் பார்க்கும்போது நம்ம மனம் வந்து இயற்கையோடு ஒன்றி இருக்கும்போது அதுவே வந்து பெரிய நோய்க்கு வந்து நோய் தாக்கத்துக்கு நோய் தீர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாகவும் வழியாகவும் இருக்குது. அதனால தான் வந்து வீட்டுகளில் வந்து அந்த நாளில் வந்து நந்தவனங்கள்லாம் வச்சு அமைச்சு சாமிகளுக்கு பூ தொடுக்கிறது, பூஜைகளுக்கு பூ எடுக்கும்போது அதை ரசித்து அவங்க பறித்து அதை தொடுத்து சாமிக்கு போட்டு வழிபாடு பண்ணும்போது அவங்க மனது வந்து எப்பேற்பட்ட பாரங்களையும் வந்து ஈஸியாக வந்து தீராத நோய்களும் தீர்க்கக்கூடியதுக்கு அது ஒரு பயிற்சியாகவும் ஒரு வழிமுறையாகவும் வீட்டுகளில் வந்து தோட்டங்களில் எல்லோரும் நம்ம வளர்த்து வந்தோம். இப்போ அது மாதிரி இப்போ எல்லாமே நம்ம பூச்செடி, காய்கறி செடிகளோட இது மாதிரி மூலிகைகள்லாம் நம்ம வளர்த்து பயனடையணுன்ற நோக்கத்தில் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு மூலிகைகளை அறிமுகப்படுத்தி வரோம். இந்த லவங்க செடி வந்து நல்ல ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்த செடி. இதில் பூக்கள் பூத்து காய்கள் காய்க்கும். விதைகள் மூலமாக வந்து இது பரவக்கூடியது. இது வந்து விதைகள் வந்து நம்ம எடுத்து பாலித்தீன் கவரில் போட்டோம்னாக்கா விதைகள் முளைச்சி வளரும். இது எல்லாம் வந்து ஒரு மலைவாழ் தாவரமாக இருக்குது. நம்ம இந்த சென்னைப்புறங்களில் இங்கே அடிக்கக்கூடிய வெயிலில் வந்து ரொம்ப வருவதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம மர நிழல்களில் உள்ள இடங்களில் வந்து இந்த செடியை வச்சு வளர்க்கலாம். அதிகமான உஷ்ணங்கள் வந்து தாங்காது இந்த செடிகள்லாம். ஏன்னா வந்து இதெல்லாம் மலைவாழில் உள்ள செடிகள்லாம் வந்து நம்ம சென்னை உள்ள இது மாதிரி வந்து வெயில் அதிகமாக உள்ள இடங்கள்லாம் வைக்கணும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இது எல்லோரும் தெரிஞ்சு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த செடிகள்லாம் வளர்த்து அதை பயனடையணுன்ற நோக்கத்தில் இன்றைக்கி வந்து இந்த லவங்கப்பத்திரியை பற்றி நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த லவங்க செடி வந்து நல்ல ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. இதனுடைய பட்டைகள் பார்த்திங்கனாக்கா லவங்கப்பட்டை வந்து கோழையை எடுப்பதற்கும், அதாவது இருதய சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து இந்த லவங்கப்பட்டைக்கு
ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. லவங்கப்பட்டையும் திரிகடுகு சூரணமும் சேர்த்து நம்ம கஷாயமாக குடிச்சு வந்தோம்னா இருதய அடைப்பு, இருதய சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து நம்ம வந்து ஈஸியாக சுலபமாக சரி பண்ணிக்கலாம். அதனால தான் இதெல்லாமே உணவு முறையாக கொண்டு வந்தாங்க. உணவில் நம்ம இதெல்லாம் கொண்டு வரணும். அப்படி முடியலனாலும் இதனுடைய சூரணங்கள்லாம் தினசரி ஒரு 1/4 ஸ்பூன் அவங்கவுங்க நோய்க்கு ஏற்ற மாதிரி, நோய் இல்லாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை நம்ம டீயாகவோ இல்லை அது உணவாகவோ இதெல்லாம் எடுத்து வரும்போது இது மாதிரி பெரிய பெரிய வியாதிகள்லேருந்தும் சளி, கோழை சம்மந்தப்பட்ட இலை வியாதிகள்லேருந்தும் நம்ம வந்து நம்ம உடம்பே நம்ம பார்த்துக்கலாம். அதனால தான் இந்த நிகழ்ச்சியில் அந்த லவங்கத்தை பற்றி ஒரு மூலிகைகளை பற்றி நம்ம அறிமுகப்படுத்தும் போது அதனுடைய மருத்துவத்தன்மைகள்லாம் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மருத்துவத்தன்மைகள் உள்ளது. இதெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது எல்லோருக்கும் வந்து மூலிகை மீதும் அதனுடைய மருத்துவத்தன்மைகளை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தில் இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிற இந்த லவங்க பத்திரியை எல்லோரும் பார்த்து பயனடைகின்ற நோக்கத்தில் சொல்லியிருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு மூலிகையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.